வணக்கம் மக்களே, ஜனவரி 29, 2023 என்னோட வேர்ல்டு ஹாட் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஈரானில் எர்த்குவேக் ஒன்று நடந்திருக்கு. 5.9 மேக்னிடியூடோட எர்த்குவேக் நடந்திருக்கு. எப்போனா சாட்டர்டே அன்னைக்கு வெஸ்டர்ன் ஈரான்லேயும் டோக்கியோட பார்டரில் இந்த எர்த்குவேக் நடந்திருக்கு. அஃபிஷியல்ஸ் என்ன கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா 3 பீப்புள்ஸ் இறந்துருக்காங்க, 300 பீப்புள் அதிக காயத்தோடு அடிபட்டிருக்காங்க. அதோட டெப்த் வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த எர்த்குவேக்கோட ஆழம் போயிருக்கு. கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அங்கே வந்து ஃபுல்லாக பனியும் ஃப்ரீசிங் டெம்பரேச்சரோட கண்டிஷன் வரைக்கும் போயிருக்காங்க. இந்த எர்த்குவேக் நடந்ததுலேருந்து அங்கே பவர் கட் ஆஃப் ஆகிருக்கு. இதனால் மக்கள் வந்து ரொம்ப அதிகமாக பாதிப்பாகியிருக்காங்க. ஸோ நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும். இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், நிறைய மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு கமெண்ட் என்னோடய சேனலுக்கு பண்ணிவிடுங்க. சென்டர் பாயிண்ட் வியூஸ்க்கு.